வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செல்லம் சமையல். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு கேரட் வச்சு ஒரு நல்ல மில்க் ஷேக் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ் இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட் ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பால் இது காய்ச்சினது ஆற வச்சு நல்லா கொஞ்சம் கூல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் 3, திராட்சை ஒரு 5 பழம் எடுத்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடையே வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். துருவின கேரட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பாதாம் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். அதை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இனிப்பை நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடியையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் ஒரு 2 சுற்று அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், 2 சுற்று அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதில் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பால் நான் கொஞ்சம் கூலிங்காகவே தான் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான மில்க் ஷேக் இது. அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.